நம்மள நிறைய பேர் வீட்டில் வந்து இந்த மாதிரி இன்வெர்ட்டர் இருக்கும். இந்த மாதிரி இன்வெர்ட்டரில் அதாவது சேஞ்ச் ஓவர் ஆகும்போது கரண்ட் போய் இந்த இன்வெர்ட்டரில் ரன் ஆகும்போது பார்த்தீங்கன்னா ஃபேன் வந்து ஒரு மாதிரி சவுண்ட் வரும். இப்போ நீங்கள் அந்த சவுண்ட் எப்படி வருது அப்படிங்கிறத நீங்கள் கேளுங்க. இதே மாதிரி உங்கள் வீட்டில் இந்த மாதிரி சவுண்ட் வந்து வரலாம். இப்போ நார்மலாக மெயின்லேருந்து கரண்ட் வரும்போது பார்த்தீங்கன்னா ஃபேனில் பார்த்தீங்கன்னா எந்த விதமான சவுண்ட் வராது. இப்போ நீங்கள் கேட்டிங்கன்னா எந்த விதமான சவுண்ட் இருக்காது. அதே இப்போ இன்வெர்ட்டருக்கு மாறிச்சுன்னா சவுண்டு மாறி பாருங்கள். இன்வெர்ட்டர் ஒரு ஆஃப் பண்ணும்போது சவுண்ட் எப்படி மாறுது அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். இப்போ ஆஃப் பண்ணும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்வெர்ட்டரோட சவுண்டே டோட்டலாக வந்து மாறிடுது. நைட் டைமில் பார்த்தீங்கன்னா சிலருக்கு ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்கும். அதே மாதிரி வந்து தூங்கவே முடியாது இந்த சவுண்ட்னால. இந்த சவுண்ட் எதனால் வருது, இந்த சவுண்ட் வராமல் இருக்க நம்ம என்ன பண்ணணும், அதை பற்றி இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க நம்ம பார்க்கலாம். இப்போ நம்மகிட்ட இன்னொரு இன்வெர்ட்டர் இருக்குது. இந்த இன்வெர்ட்டரை கனெக்ட் பண்ண வந்து ஃபேனில் சுத்தமாக சவுண்டு வராது. உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக நான் இப்போ கனெக்ட் பண்ணி நான் காட்டுறேன். அதுக்கப்புறம் எதனால் இந்த இன்வெர்ட்டரில் சவுண்ட் வரல, இந்த இன்வெர்ட்டரில் சவுண்ட் வந்துச்சு அப்படிங்கிறத பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த இன்வெர்ட்டரை எப்படி அதில் கனெக்ட் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக நம்ம பார்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த பழைய இன்வெர்ட்டருக்கு எல்லா கனெக்ஷன் நம்ம ரிமூவ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது மெயின்லேருந்து வரக்கூடிய இன்புட்டு அப்புறம் பேட்டரிக்கு போகிற 2 லெக் எல்லாத்தையும் நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம இதே மாதிரி அந்த இன்வெர்ட்டரில் நம்ம எல்லாத்தையும் மாட்டிடலாம். இப்போ நம்ம அந்த பேட்டரியில் இருக்க பாசிட்டிவோட நம்ம கனெக்ட் பண்ணிக்கிறோம். இப்போ அடுத்ததாக நம்மகிட்ட இருக்க அந்த நெகட்டிவ் கேபிளை நம்ம பேட்டரியோட நெகட்டிவ் கூட நம்ம கனெக்ட் பண்ணணும். அடுத்ததாக நம்மகிட்ட இருக்க இந்த பிளக்கை இன்வெர்ட்டர்லேருந்து எடுக்கக்கூடிய அவுட்புட்டில் நம்ம கனெக்ட் பண்ணுறோம். அடுத்ததாக நம்ம இன்வெர்ட்டருக்கு கொடுக்கக்கூடிய மெயின்ஸ் இன்புட்டை நம்ம கனெக்ட் பண்ணுறோம். இப்போ நம்ம இந்த இன்வெர்ட்டரை பெர்ஃபெக்டாக நம்ம கனெக்ட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம பவர் ஆன் பண்ணிடலாம். இப்போ நம்ம பவர் ஆன் பண்ணிட்டோம். இப்போ நம்ம அடுத்ததாக அதே மாதிரி நம்ம ஃபேனை வந்து மெயின்ஸுக்கும் இன்வெர்ட்டருக்கும் நம்ம ஸ்விட்ச் பண்ணி பார்க்கலாம். இதில் சவுண்ட் கண்டிப்பாக வராது. வாங்க அதை நம்ம லைவாக நம்ம இப்போ செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ இந்த ஃபேன் மெயின்லேருந்து வரக்கூடிய சப்ளையில் ஓடிட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நார்மலாகவே எந்த விதமான சவுண்ட் இல்லாமல் அப்போ ஒன்று அதே ஸ்பீடில் ஓடிட்டு இருக்கு. இப்போ பாருங்கள் அதே மாதிரி எந்த விதமான நாய்ஸும் இல்லாமல் இருக்குது. இப்போ நம்ம புது இன்வெர்ட்டர் கனெக்ட் பண்ணியிருக்கோம். அந்த புது இன்வெர்ட்டரில் நம்ம இப்போ ஆன் பண்ணி நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த இன்வெர்ட்டரை போய் ஆன் பண்ணுறோம். நீங்களே பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இது அந்த இன்வெர்ட்டரில் தான் ஓடிட்டு இருக்கு. எந்த விதமான சவுண்டு சுத்தமாகவே இல்லை. இப்போ எதனால இந்த ஃபேனில் சவுண்ட் வரல அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். எதனால இந்த இன்வெர்ட்டர் ஓடும்போது சவுண்ட் வந்துச்சு, எதனால இந்த இன்வெர்ட்டர் ஓடும்போது சவுண்ட் வரலன்னு கேட்டிங்கன்னா, அதாவது இன்வெர்ட்டர் பார்த்தீங்கன்னா மொத்தம் 2 வகை உண்டு. அதாவது ஸ்கொயர் வேவ் இன்வெர்ட்டர், சைன் வேவ் இன்வெர்ட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கொயர் வேவ் இன்வெர்ட்டர், இதுதான் பார்த்தீங்கன்னா சைன் வேவ் இன்வெர்ட்டர். இந்த சைன் வேவ் இன்வெர்ட்டரோட அவுட்புட் பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம மெயினில் எப்படி சப்ளை வருமோ அதே மாதிரி இது வந்து 12 வோல்ட்டை 230 வோல்ட்டை கன்வெர்ட் பண்ணும்போது பியூர் ஏசி சப்ளை வந்து கொடுக்கும். ஆனால் இந்த ஸ்கொயர் வேவ் இன்வெர்ட்டர் பார்த்தீங்கன்னா ஏசி சப்ளை கொடுக்கும். ஆனால் அதில் வந்து அந்த பியூர் இருக்காது. இப்போ இந்த சைன் வேவ் இன்வெர்ட்டர் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா விஷயத்துக்கும் பயன்படுத்தலாம். அதாவது வீட்டில் நீங்கள் லேப்டாப் வச்சிருக்கீங்க, இல்லை ரொம்ப சென்சிட்டிவான ஐட்டம், அதாவது கேமரா, இல்லை நீங்கள் லேப்டாப், இல்லை நீங்கள் வீட்டில் பிசி வச்சிருக்கீங்க, அதாவது எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் நீங்கள் வச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி சைன் வேவ் இன்வெர்ட்டர் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். இந்த ஸ்கொயர் வேவ் இன்வெர்ட்டரை வச்சு நீங்கள் இந்த எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்லாம் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா அந்த எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் வந்து சீக்கிரம் பெறும். இதில் பார்த்தீங்கன்னா பியூர் ஏசி சப்ளை அவுட்புட் வர்றதுனால நமக்கு வந்து ஃபேனில் எந்த விதமான சவுண்ட் இல்லை. அதே மாதிரி இதில் வந்து பியூர் ஏசி அவுட்புட் வந்து இல்லை. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஃபேனில் சவுண்ட் வந்துச்சு. இப்போ இந்த ஸ்கொயர் வேவ் இன்வெர்ட்டருக்கும் சைன் வேவ் இன்வெர்ட்டருக்கும் விலை வித்தியாசம் எவ்வளோ இருக்கும்னு நீங்கள் கேட்பீங்க. விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசம் கிடையாது. 500 ரூபாய் இல்லை 1000 ரூபாய் தான் வித்தியாசம் இருக்கும். ஆனால் நம்ம கடையில் வாங்கும்போது நம்ம வந்து கேட்டு வாங்கணும். நீங்கள் நார்மலாக கேட்காம வாங்கினீங்கன்னா அவங்கள்ட்ட என்ன ஸ்டாக் இருக்கோ அதை தான் அவங்க தருவாங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் ஃபேன் ஓடும்போது சவுண்ட் வந்துச்சுன்னா நீங்கள் இன்வெர்ட்டர் ரிப்பேர் நீங்கள் வந்து நினைக்க வேண்டாம். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஸ்கொயர் வேவ் இன்வெர்ட்டர் இருந்தால் தான் இந்த மாதிரி சவுண்ட் வரும். அப்படி ஒருவேளை உங்கள் வீட்டில் ஃபேனில் சவுண்ட் வந்துச்சுன்னா நீங்கள் சைன் வேவ் இன்வெர்ட்டர் வாங்கிக்கோங்க. மேலும் இதுபோல் பயனுள்ள தகவலை பெற விரும்பினால் நமது தமிழ் ஜெயிலர் ஃபேஸ்புக் பக்கம் அல்லது தமிழ் ஜெயிலர் யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.